Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான chicken இடியாப்ப பிரியாணி எப்படி பண்ணலாம்ங்கறத பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி. இத பண்ண ஒரு half an hour தான் தேவைப்படும். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். வாங்க தேவையான ingredients பார்க்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, chicken, புதினா, spices, அப்புறம் நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சிருக்கிற இடியாப்பம். இப்போ நம்ம ஒரு pan லைட்டா ஹீட் பண்ணிட்டு அதுல ஆயில் ஆட் பண்ணனும். இப்போ 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணனும். இது கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கு அப்புறம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணனும். 2 ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை, கல்பாசி. யூசுவலா பிரியாணிக்கு ஆட் பண்ற எல்லா ஸ்பைஸும் ஆட் பண்ணனும். இந்த ஸ்மெல் வந்ததுக்கு அப்புறம் நம்ம இப்போ வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணனும். வெங்காயம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா அதை நம்ம வதக்கணும் கொஞ்சம். இப்போ வந்து இது கொஞ்சம் சீக்கிரம் குக் ஆகிறதுக்காக நம்ம இதில் வந்து சால்ட் ஆட் பண்ணணும். நல்லா வதக்கிட்டு ஒரு 5 minutes விட்டா அது நல்லா குக் ஆயிடும். இப்போ வந்து நம்ம ஜிஞ்சர் garlic பேஸ்ட் ஆட் பண்ணனும். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழம் ஆட் பண்ணனும். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அது அந்த ஆயிலே குக் ஆக விடணும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி, மஞ்சள் பொடி இது மூணையும் ஆட் பண்ணனும். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணனும். அந்த மசாலா ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா அந்த குக் பண்ண விடணும். புதினா ஆட் பண்ணனும். புதினா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் ஆட் பண்ணனும். இது வந்து போன்லெஸ் சிக்கன். நம்ம போன் சிக்கன் கூட யூஸ் பண்ணலாம், இல்ல மட்டன் எதுனாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சிக்கன் குக் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நம்ம ஒரு 15 minutes நம்ம க்ளோஸ் பண்ணி வேக வச்சா அந்த சிக்கன் நல்லா குக் ஆயிரும் அந்த மசாலால. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கிற இடியாப்பத்தை நல்லா உதுத்து இதில் ஆட் பண்ணணும். இந்த இடியாப்பத்தை அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 minutes மூடி வச்சா போதும். ஆல்ரெடி இடியாப்பம் குக் ஆனனால அதில் போட்டு குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு 10 minutes சிம்மில் வச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 minutesக்கு அப்புறம் சுவையான இடியாப்ப பிரியாணி ரெடி. நீங்கள் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.